தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். இன்று முதல் சனிக்கிழமை வரை தூசி காற்று சவுதி வானிலை மையம் எச்சரிக்கை. சவுதி அரேபியாவின் பல பகுதிகளில் இன்று முதல் சனிக்கிழமை வரை தூசியுடன் கூடிய பலத்த காற்று வீசும் என தேசிய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. ஜூலை 6 முதல் 11 வரை கிழக்கு மாகாணம், வடக்கு எல்லைப் பகுதிகள், கசீம், ரியாத் மற்றும் மதீனா பகுதிகளில் பகல் நேரங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யான்பு முதல் ஜசான் வரை நீளும் கடலோர சாலையிலும் வார இறுதி வரை தூசி காற்று நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சில இடங்களில் கிடைமட்ட பார்வை திறன் கடுமையாக குறையக்கூடும் என்றும், சில பகுதிகளில் பார்வை திறன் 0க்கு அருகில் செல்லும் அபாயம் உள்ளதாகவும் தேசிய வானிலை மையம் தெரிவித்துள்ளது.